ஹலோ எவ்ரிவன். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் சின்னதாக ஒரு தொட்டியில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் தக்காளியோடைய விதையை நாங்கள் போட்டோம். சும்மா தான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். அழகான மேஜிக்காக பாருங்கள், குட்டி செடி வந்திருக்கு, அதில் அழகான பூ வந்திருக்கு. ஸோ அது இப்போ கொஞ்ச நாளில் காய்க்கும், அதுக்கப்புறமா தக்காளி ஆகும். ஸோ சேம் வே உங்கள் வீட்டில் சின்னதோ பெருசோ மாடி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம வீட்டில் விளைஞ்சி சாப்பிட்டது நமக்கு அது ஒரு தனி டேஸ்ட் தானே. ஸோ நாட் ஒன்லி தக்காளி, எல்லா வெஜிடபிள்ஸும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல் இஃப் யூ லைக் திஸ் வீடியோ.